ஓகே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கிராஸ் ஸ்டிக் சவுண்டு நம்ம எப்படி ட்ரம்ஸ்லேருந்து கொண்டு வரதுன்னு பார்ப்போம். ஸோ இது என்ன டேர்ம் கிராஸ் ஸ்டிக் புதுசாக இருக்குன்னு சில பேருக்கு யோசிக்கலாம், சில பேருக்கு தெரியும் எப்படி வாசிக்கணும்னு. இதை வேறு எப்படிலாம் சொல்லுவாங்கன்னா கிராஸ் ஸ்டிக் இல்லை சைட் ஸ்டிக் இல்லை ரிம் கிளிக் சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ ரிம் கிளிக் வேறு, ரிம் ஷாட் வேறு. ஓகே, கிராஸ் ஸ்டிக், சைட் ஸ்டிக், ரிம் கிளிக் இதெல்லாம் ஒரு டேர்ம். ஸோ இப்போ கிராஸ் ஸ்டிக் சவுண்டு இப்போ நான் ஜஸ்ட்டு வாசிக்கிறேன், நீங்கள் கேளுங்க. ஓகே, இதுதான் ஆக்சுவலி கிராஸ் ஸ்டிக். ஸோ இது பண்ணுறதுக்கான ப்ராப்பர் டெக்னிக் என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இது ஆக்சுவலி ஒரு அந்த வுட் பிளாக் சவுண்ட் மாதிரி கேட்கும். வுட் பிளாக் இன்ஸ்ட்ருமெண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில ட்ரம்மர்ஸ் வந்து அவங்க ட்ரம்ஸ்லேயே மாட்டி வச்சுருப்பாங்க. அது ஒரு பெர்கஷன் இன்ஸ்ட்ருமெண்ட் சவுண்டு மாதிரி இருக்கும். ஸோ அந்த சவுண்டு தான் நம்ம இப்போ இந்த ரிம்மில் அடிக்கிறது மூலமாக அந்த கிராஸ் ஸ்டிக் சவுண்டு நம்ம இப்போ கொண்டு வர போகிறோம், சரிங்களா? ஓகே, இது வந்து ஒரு திக் ஃபேட் சவுண்டு மாதிரி இருக்கும், சரிங்களா? சில டைம் சாங்ஸில் வந்து நம்ம சாஃப்டாக கொண்டு போகிறதுக்கு ஸ்னேரில் வாசிக்கிறதுக்கு பதிலாக கிராஸ் ஸ்டிக் நம்ம வாசிப்போம். சில டைம் நடுவில் சாங்லேயே ஆல்ட்ரு பண்ணி, அதாவது மாற்றி மாற்றி ஸ்னேருக்கும் கிராஸ் ஸ்டிக் மாற்றி மாற்றி வாசிப்போம், அந்த மாதிரி வாசிப்போம், சரிங்களா? ஸோ இது எப்படி பண்ணணும், ப்ராப்பர் டெக்னிக் இப்போ பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஸ்லோவாக சொல்ல போகிறேன். ஸோ ஒரு ஸ்டிக் இப்படி வச்சுருக்குறோம். இந்த பொசிஷன் வந்து நம்ம கிராஸ் ஸ்டிக் வாசிக்கும் போது இருக்கிற பொசிஷன், அதோடைய நேம் சொல்கிற மாதிரியே கிராஸ் ஸ்டிக், சரிங்களா? நம்ம ஸ்டிக் வந்து கிராஸாக இருக்க போது ஸ்னேரில். ஓகே, இப்படி நம்ம வைக்க போகிறோம். இந்த லெஃப்ட் ஹேண்ட் ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்னேர் வந்து நம்ம லெஃப்ட்டில் தானே வாசிப்போம். ஸோ லெஃப்ட் ஹேண்ட் வந்து இப்படி வைக்கிறேன். ஸோ பாம், ஓகே, கையோட பாம் வந்து ஸ்னேரோட ஹெட்டில் இங்கே ரெஸ்ட் ஆக போகுது, சரிங்களா? அப்புறம் ஸ்டிக்கு வந்து டயகனலாக, அதாவது க்ராஸாக இருக்க போகுது, உங்கள் ஸ்னேரோட ரிம்முக்கு அது க்ராஸாக இருக்க போகுது, சரிங்களா? ரிம்மோட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கணும். இப்போ இங்கே நீங்கள் பார்த்தா தெரியும். ஸோ அந்த ரிம்முக்கும் இந்த ஸ்டிக்கோட எட்ஜுக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த டிஸ்டன்ஸ் வச்சு நீங்கள் இங்கே அடிச்சிங்கன்னா கொஞ்சம் சவுண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பர்ஃபெக்ட் கிராஸ் ஸ்டிக் சவுண்ட் உங்களுக்கு வரும். சில டைம்ஸ் என்ன பண்ணலாம், நீங்கள் இந்த ரிம்மை ஒட்டி இங்கே அடிக்கலாம். ஓகே, இது அவ்வளோ திக்காக இருக்காது, ரொம்ப தின் சவுண்டாக கேட்கும். இப்போ நீங்கள் கேட்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஓகே, அதனால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ரிம்லேருந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க, பேக் சைடு. ஓகே, ஸ்டிக்கோட ஃப்ரண்ட் சைடு பிரச்சனை இல்லை, பேக் சைடு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே, இந்த லாஸ்ட் 3 ஃபிங்கர்ஸ் லேண்ட் ஆகி தான் இருக்க போது. இந்த லாஸ்ட் 3 ஃபிங்கர்ஸ் தூக்க போகிறதில்ல, இந்த ஃபஸ்ட் 2 ஃபிங்கரால் நம்ம தூக்கி வாசிக்க போகிறோம். ஓகே, இந்த 3 ஃபிங்கர்ஸ் நீங்கள் தூக்கணும்னா தூக்கிக்கலாம். ஸோ அது கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த 3 ஃபிங்கர்ஸாலே இன்னொரு டோன் கொண்டு வருவாங்க. அதாவது உங்கள் கிராஸ் ஸ்டிக் சவுண்டு போக இந்த 3 ஃபிங்கர்ஸால் இன்னொரு டோன் கொண்டு வராங்க. அது எப்படின்னா, ஓகேங்களா? ஸோ நான் கிராஸ் ஸ்டிக் வாசிக்கிறேன், அப்புறம் இந்த 3 ஃபிங்கர்ஸில் லைட்டாக ஒரு ஜென்டில் டேப் ஒன் பண்ணுறேன். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஸ்லோவாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்கள், இது எல்லாமே ஒரு ட்ரை தான். ஸோ எந்த பாயிண்ட்டில் உங்களுக்கு பர்ஃபெக்ட் கிராஸ் ஸ்டிக் சவுண்டு கிடைக்குதோ அந்த பாயிண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சில ட்ரம்மர்ஸ் இருக்கிறாங்க, இந்த ஸ்டூவர்ட் கோப்லாண்ட், அந்த ட்ரம்மை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்க ரொம்ப ஃபேமஸ் ட்ரம்மர்ஸ். இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்டிக்கை எப்படி வைக்காமல் ஸ்டிக்கை அப்படியே டேர்ன் பண்ணிடுவாங்க, சரிங்களா? இப்போ டேர்ன் பண்ணனால என்ன ஆகுதுன்னா, இப்போ நீங்கள் இப்படி பார்க்கும்போது உங்கள் ஸ்டிக் வந்து இந்த சைடில் தின்னாக தான் இருக்குது. ஸோ ஸ்டிக்கு மேலேருந்து கீழே வரும்போது திக்காகிட்டே வருது, சரிங்களா? அப்போ நீங்கள் இப்படி வச்சு இந்த கிராஸ் ஸ்டிக் அட்டைன் பண்ணுறது அந்த சவுண்டு கிடைக்கிறதுக்கும் திருப்பி வச்சு வாசிக்கும் போது திக்காக இருக்கிறதுனால இன்னும் உங்களுக்கு ஒரு ஃபேட் சவுண்டு கிடைக்கும். ஓகே, இது இப்போ நீங்கள் இந்த மைக் மூலமாக கேட்கும் போது எப்படி உங்களுக்கு கேட்குதுன்னு தெரில, ஆனால் நீங்கள் உங்கள் ஸ்னேர் ட்ரம்மில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்படி வாசிட்டு திருப்பி ஸ்னேர் வாசிக்கும் போது பேக்லேயே வச்சு வாசிடுவாங்க. அதாவது ஸ்டிக்கை டேர்ன் பண்ணாமல் பேக்லேயே வச்சு வாசிடுவாங்க. ஓகே, இதை நீங்கள் ஃபர்தராக நீங்கள் எப்படி கொண்டு போகலான்னா, இது கொஞ்சம் ரிஸ்க்கான ட்ரை. இது நீங்கள் முடிஞ்சால் அது ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது எப்படின்னா, நீங்கள் வாசிக்கும் போது ஸ்னேர் வாசிக்கும் போது ஃப்ரண்ட்டும், கிராஸ் ஸ்டிக் வாசிக்கும் போது இப்படி பேக்கும், சரிங்களா?
அதாவது ஸ்னார் வாசிக்கும் இப்படி ஃப்ரண்ட்டு, கிராஸ் ஸ்டிக் வாசிக்கும் இப்படி பேக்கு. ஓகே. ஸோ இது சில பேர் வந்து அவங்க பிளேயிங் பண்ணும்போது நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பண்ணுவாங்க. ஓகே. ஸோ நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணதில்லை. ஓகே. ஓகே, நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஆனால் இது கொஞ்சம் ரிஸ்க்கு. ஏன்னா நீங்கள் வாசிட்டு இருக்கும் போது நீங்கள் திருப்பி டர்ன் பண்ணி ஸ்டிக்கை பிடிக்கும் போது கீழே ட்ராப் பண்ணிட்டீங்கன்னா அதோட மோசமானது வேறு எதுவுமே இருக்காது. சரிங்களா? ஸோ அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த ஸ்டைல் ஆஃப் பிளேயிங் கரெக்டாக இருக்கோ, கிராஸ் ஸ்டிக் சவுண்டு கிடைக்கிறதுக்கோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லாட்டி நார்மலாக இப்படி ஃப்ரண்ட்லேயே வச்சுட்டு இப்படி ட்ரை பண்ணலாம். அதாவது ஸ்னார் இப்படியும், கிராஸ் ஸ்டிக் இப்படியும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஜஸ்ட் ஒரு 10 டைம்ஸ் இந்த ஸ்னாருக்கும் கிராஸ் ஸ்டிக்கும் ஆல்டர்னேட் பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்போ திருப்பி அவருக்கு ரிவைஸ் பண்ணிடுவோம். ஸோ ஸ்டிக் இப்படி க்ராஸாக வைக்க போகிறோம். கிராஸ் ஸ்டிக்னால ஸ்டிக்கை க்ராஸாக வைக்கிறோம். ஸோ உங்கள் கையோட பாம் வந்து ஸ்னார் ட்ரம்மோட எண்டில் லேண்ட் ஆக போகுது. ஃபஸ்ட்டு 2 ஃபிங்கர்ஸால் க்ளோஸ் பண்ண போகிறீங்க. லாஸ்ட் 3 ஃபிங்கர்ஸ் ஃப்ரீயாக இருக்க போகுது. ஓகே, ஃபஸ்ட்டு 2 ஃபிங்கர்ஸால் லிஃப்ட் பண்ணி நம்ம வாசிக்க போகிறோம். சரிங்களா? ஸோ முடிஞ்சால் ஸ்டிக்கை டர்ன் பண்ணி பேக் சைடில் வச்சு அடித்து பார்க்கலாம். ஓகே, இந்த கிராஸ் ஸ்டிக் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ கீழே கமெண்ட்டில் போடுங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி நீங்கள் ஃப்ரண்ட்டில் வச்சு வாசிங்களா இல்லை பேக்கில் வச்சு வாசிங்களா கமெண்ட்டில் போடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் புது டாப்பிக்கோட பார்ப்போம். தேங்க்யூ.